ஹாய் ஆல், வெல்கம் டு மோமிஸ்கல் ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நெல்லிக்காய் வச்சு ஒரு இம்யூனிட்டி லெவல் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் அதுக்கு 1 kg பெரிய நெல்லிக்காவை நல்லா கிரேட் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அதில் 250 grams ஹனி ஆட் பண்ணிக்கலாம். ஹனி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம வெயிலில் காய வைக்கணும். நான் 250 grams ஹனி ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் எனக்கு ஹனி கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்துச்சு. ஸோ எக்ஸ்ட்ரா நான் ஒரு 100 grams ஹனி ஆட் பண்ணிக்கிட்டேன். டோட்டலாக 350 grams ஹனி 1 kg நெல்லிக்காய்க்கு ஆட் பண்ணியிருக்கேன். இதை நல்லா 2 days வெயிலில் காய வைக்கணும். தேன் ஊற்றும் போது இருந்த பிசுப்பே இல்லாமல் நெல்லிக்காயில் ஃபுல்லாக அப்சார்ப் ஆகிக்கும். அந்த மாதிரி நல்லா ட்ரையாக காய வச்சதுக்கப்புறம் அதை நம்ம ஒரு ஏர்டைட் பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோன்னா ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இது ஒரு ஹெல்த்தி சைடு ஒரு பக்கம் இருந்தாலும் இதோட டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். மறக்காமல் இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் மோமிஸ்கல் ரெசிபீஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.